பிரியாணி வேணுமா ரெண்டு பேருக்கும்? இன்னைக்கு அப்பா வீட்டுக்கு வர மாட்டாங்க, ஏன்னா வெளியில மழை பெய்யுது. ரெண்டு பேரும் ரச சாதம் சாப்பிட்டு தூங்குங்க. எனக்கு என்ன, ரெண்டு பேரும் பட்டினியா இருங்க, நான் போறப்பா. இல்ல தூங்கும் போது லைட் ஆஃப் பண்ணல, நான் போய் லைட் ஆஃப் பண்ணவா? ஆஃப் பண்ணு. சரி சரி ஆஃப் பண்றேன். வெளியில வர மழை பெய்யுது, இடி இருக்குது. ஆஃப் பண்ணா ஒரே இருட்டா ஜாலியா இருக்கும். ஐயோ அக்கா ஆஃப் பண்ணது காப்பா. சரி சரி அத விடு. நான் உனக்கு ஒரு கதை சொல்லவா? எதுக்கு இடி வருதுன்னு உனக்கு தெரியுமா? மழை மழை இடிதானே இருக்கும். இது என்ன இருக்கு? ஓஹோ, அப்ப இத பத்தி உனக்கு தெரியாதா? மேகத்து மேல ஒரு பெரிய பேய் உட்கார்ந்துட்டு இருக்கும். அதுதான் சிரிக்கும். அப்பதான் வந்து இடி இடிக்கிற சவுண்ட் நம்மளுக்கு கேட்கும். அது கூட உனக்கு தெரியாதா? நீ பேயெல்லாம் பாத்துருக்கிறியா? அந்த பாக்குறதுக்கு நம்மள மாதிரியா இருக்கும்? இல்ல இல்ல, பயங்கரமா இருக்கும். பல்லெல்லாம் ஈனு காட்டும். எப்படி தெரியுமா? அதோ இப்படிதான். உங்ககிட்ட நான் ஏன்டா போய் சொல்லணும்? இந்த மழை டைம்ல இடி டைம்ல எல்லாம் மரத்துக்கிட்ட போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? இந்த மாதிரி டைம்ல தான் எல்லா இடத்துலயும் பேய் உட்கார்ந்துட்டு இருக்கும். மரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும், லைட் கம்பத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும். அதனாலதான் நம்மள போக கூடாதுன்னு சொல்றாங்க. அது கூட எனக்கு தெரியல. சரி சரி அழுவாத, நான் சும்மா தான் சொன்னேன். இந்த மழை டைம்ல எல்லாம் மேகமும் முட்டிக்கும் போதுதான் இடி வருது, இடி சத்தம். இந்த மேகமும் முட்டிக்கும் போது கரண்ட் பாஸ் ஆகும் தெரியுமா? அது மரத்துல பாஸ் ஆகுறதுனாலதான் நம்ம மரத்துக்கிட்ட போக கூடாதுன்னு சொல்றது. அப்படியே போனாலும் நம்மளுக்கு ஷாக் அடிச்சிடும். லைட் கம்பத்துல கூட தான் கரண்ட் பாஸ் ஆகுது. அதனால நம்ம இது பக்கத்துல போனோம்னு வச்சுக்கோயா, அவ்வளவுதான். அதனாலதான் நம்ம இடி டைம்ல எல்லாம் வெளியிலயும் போக கூடாது. தெரியுமாடா தம்பி? யாரா பேய் இல்லைன்னு சொன்னா அவங்க சும்மா சொல்லிருப்பாங்க. அண்ணா ஒண்ணு சொல்றேன், நம்ம வீட்டுல ஒரு ஆயா பேயா சுத்துது செத்து. அது பேய் அழுவுதுல, அதான். அப்படிலாம் இல்ல. நம்ம பீச் அப்புறம் கடல்லாம் இருக்குது இல்லையா, அங்க இருந்து தண்ணி சூரியனுக்கு போகும். அப்படியே மேகமா ஃபார்ம் ஆயிட்டு நம்மளுக்கு மழையா கீழே வரும். அப்படிதான் நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, யூஸ் பண்றதுக்கு தண்ணி எல்லாம் கிடைக்குது தெரியுமா? நீ இனிமே தண்ணி எல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரியா? அதே மாதிரி கரண்ட்டும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, எனர்ஜியும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகே? ஆனா நீ தான் என் மூக்குத்திலையும் வேஸ்ட் பண்ற, என் கண்ணீரையும் வேஸ்ட் பண்ற. ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி வேஸ்ட் ஆகுது பாத்தியா? ஆல்ரெடி நீ அளவச்சி. ஆனா உனக்கு அறிவுல மண்டையே இல்ல. மண்டையில அறிவே இல்ல. அக்கா தூக்குமே வாட்டிட்டு ஏதாச்சும் பண்ணுக்கா. நான் பாட்டு பாடுறேன் தம்பி. ஐயோ வேணாம், இதுக்கு தூங்கல இருந்தேன். சரி சரி அப்ப நீயே பாடு. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துட்டாதா என்ன? பாட்டு பாடு. பாட்டு
கூட்டிட்டு போ. அம்மா இப்ப தூங்கிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாம் அடைச்சு கொன்னிடுவாங்க. ஓ அப்படியா, சரி சரி, நானே உன்னை கூட்டிட்டு போறேன். ஆனா என்ன பார்த்து நீ